ஹல்லேலூயா, பிரைஸ் தி லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் கர்த்தருக்குள் சுகமாக இருக்க வேண்டுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மெய்ப்பனின் சத்தம் ஒரு மிஷனை குறித்து பார்க்கலாம். E.M. பவுண்ட்ஸ் அப்படிங்கிறவர் 1835 பிறந்தவர். தன்னுடைய 20வது வயதில் அவர் தேவனுடைய பணியை செய்தார். ஆனால் அவர் சிறு வயதிலிருந்தே ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தில் இருந்தவர். பக்தியோடு வளர்க்கப்பட்டவர். வேதம் வாசிக்க, ஜெபிக்க நன்றாக அவங்க பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக வளர்த்துருந்தாங்க. சின்ன வயசுலேயே தேவன் பேரில் மிக விசுவாசம் உள்ளவராக இருந்தார். அவருக்கு எதையாகிலும் செய்யணும்னு விரும்பினார். அவருடைய சித்தத்திற்காக அவருடைய 20வது வயதில் ஊழியத்திற்கு வந்தார். ஊழியத்துக்கு வந்த புதுசில் மிசோரி மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தடிஸ்ட் சர்ச்சில் ஒரு பாஸ்டராக அமர்கிறார். அப்போது திருச்சபை அகலமாக கட்டணும், கிறிஸ்துவினுடைய அன்பை ஆழமாக கட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். அப்படின்னா என்னன்னா, பில்டிங் பெருசாகணுன்றதான் நிறைய பெரிய சர்ச் கட்டணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். எல்லா போதகனுக்கும் எல்லா ஊழியர்களுக்கும் ஒரு ஆசை என்னன்னா, நல்லா பெரிய சர்ச் கட்டணும்பா, அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பேர் வந்தாலும் சபை பெருசாகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்து கொண்டே இருக்கும். இதே ஆசை அந்த E.M. பவுண்ட்ஸ்க்கு இருந்தது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக இருந்தார். இவங்க இருதயத்தில் கிறிஸ்து ஆழமாக கட்டப்பட வேண்டும் என்று விரும்பினார். அதாவது கிறிஸ்து யாரு, அவருடைய செயல் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு விரிவாக ஆழமாக சொல்ல விரும்பினார். அதை அவருடைய உபதேசத்தில் செய்து கொண்டே வந்தார். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் உள்ளான மனிதன்ல பலப்பட விரும்பினார். கிறிஸ்துவுக்குள்ள இருக்க வாழ்க்கையில உள்ளான மனிதன்ல வாழும்படி விரும்பினார். மக்கள் என்ன பண்ணாங்க, நல்ல ஜெபிக்க வைத்தார், நல்ல ஜெப வாழ்க்கையை நடத்தினார். இதனால மக்கள் அன்னைய காலங்களில் ரொம்ப முரட்டாட்டமான மக்கள். அன்னைய காலங்களில் மக்கள் மனம் திரும்பினாங்க, புதிய மாற்றத்துக்குள்ள வந்தாங்க. அவங்க லைஃப்லாம் பயங்கர சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது, பெரிய மாற்றம். இப்படி இருக்கும்போது திடீரென்று அமெரிக்க நாட்டில் உள்நாட்டு போர் வந்துச்சு. அதனால இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவர் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் ஜெயிலில் இருந்தார். பின்பு விடுதலை செய்யப்பட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் பல மணி நேரம் ஜெப கூட்டம் நடத்துகிறார். எவ்ரி வீக் ஜெபம் நடந்துகிட்டே இருந்துச்சு. மக்கள் ஆவியில் நிறைஞ்சு அபிஷேகத்தை நிறைந்து கர்த்தருக்குள்ள நெருங்கி வாழ ஆரம்பித்தாங்க. இவருடைய போதகம் எல்லாம் பயங்கரமாக பரவ ஆரம்பிச்சது. ஆமாம், ஏன்னா அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த கத்தோலிக்கம் ஒரு பக்கம் நல்ல தலைவங்கி இருந்தது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்த்தெடுக்கிற சபையில் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவர் மெத்தடிஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா புக்ஸ்லாம் எழுத ஆரம்பித்தார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட E.M. பவுண்ட்ஸ் குறித்து புத்தகம்லாம் நீங்கள் படிச்சிருக்கலாம். அவருடைய உபதேசங்கள் அவ்வளோ பெருசு. நியூஸ் லெட்டர் போட ஆரம்பித்தார் நிறைய. அது மட்டும் இல்லாமல் நல்ல அநேகரை கிறிஸ்துவண்டை திருப்பினார். நிறைய பாவத்தில் இருக்கிறவங்க, நிறைய துன்மார்க்கமான வாழ்க்கையில் வாழ்ந்தவங்க எல்லாமே அவரோடு கூட இணைந்து கொண்டார், ரட்சிக்கப்பட்டு அவரோடு இணைந்து கொண்டார்கள். அவர் ஊழியம் பேசப்பட்டது. பாருங்க, ஒரு காலகட்டத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபை எப்படி இருந்திருக்கு, இன்னைக்கு எல்லாம் அப்படியே ஒரு அணைந்த நிலைமையில் இருக்குது. ஆனால் நான் சொல்கிறேன், என்னுடைய பிள்ளைகளே, ஸ்தாபனங்களை குறித்து மேன்மை பாராட்டாமல் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுங்க, வேத வசனத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்க. அந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களை கட்டி எழுப்புங்கள். உங்கள் திருச்சபை வளரும், நீங்களும் வளருவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் குடும்பம், ஸ்பெஷலி உங்கள் குடும்பம் ஆவிக்குரியதில் வளரும். கர்த்தருக்குன்னு பெரிய காரியங்களை செய்வோம். ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. E.M. பவுண்ட்ஸ் அவர்களுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவர்கள் செய்த ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். E.M. பவுண்ட்ஸ் எழும்பி ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை உண்டு பண்ணி நாங்கள் பார்க்கிறோமே, அப்படியாக நாங்களும் எழும்பி எங்கள் மக்கள் மத்தியில் ஆண்டவரே, எங்கள் பட்டணத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை, ஒரு எழுப்புதலை உண்டாக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. தாழ்த்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.